வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரம் விளையாட போகிறோம். டிஸ்க் பூலில் சைபர் சிட்டியில் லிமிட்டட் டைம் டயர், அதை வந்து லிமிட்டட் பர்சனால் தான் விளையாட முடியும். பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ட்டு வந்திருக்காங்க. நம்ம 4000 கொடுக்கணும், அவங்க 4000 கொடுப்பாங்க. இதில் நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 8000. ஓகே, இப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஆப்போனன்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு காயின் போட்டுட்டாங்க. செகண்ட் காயின் போடுவாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் காயினும் போட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா காயின்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. தேர்டு அந்த காயினையும் அவங்க போட்டுட்டாங்க. ஆனால் ஃபவுல் இருந்ததால் அவங்களுக்கு கொஞ்சம் லக் இல்லாமல் போச்சு. இப்போ இந்த காயின் நம்ம போடுவோம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இந்த கேரம்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி நம்ம போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமான இது இருக்க மாதிரி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே வாங்க நம்ம அடுத்த காயினை போட ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 காயின் போட்டாச்சு. அவங்க 1 காயின் போட்டிருக்காங்க. எமோஜிலாம் அமுச்சிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேணாம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது அவங்களோட சான்ஸ் வந்துச்சு. அவங்க இந்த பக்கத்தில் இருக்க காயினை போட ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அது ஃபவுல் விழுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் அவங்க இந்த காயினை போடுறதுக்காக சொன்ன மாதிரியே ஃபவுல் வந்துடுச்சு. ஓகே நம்ம வாங்க இந்த பிளாக் காயினை போட ட்ரை பண்ணலாம். பிளாக் காயின் பார்த்திங்கன்னா விழுந்துருச்சு. இப்போ இந்த காயின் போடலாம். இந்த கீழே இருக்க காயின் போடுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அது எப்படி போகிறதுனே எனக்கு தெரியல. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கேரம் விளையாடுறதுனால இது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சைபர் சிட்டி இப்போ எந்த காயின் போடுறது அப்படின்னு எனக்கு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் காயின் தான் நான் எய்ம் பண்ணியிருக்கேன். அது விழுவுமா அப்படின்றது தெரியல. கொஞ்சம் தள்ளி வச்சு போட்டு பார்த்தோம் அப்படின்னா விழுந்துருச்சு. இது ரொம்ப எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் போடும்போது விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா செகண்ட் காயின் போட்டால் அதுவும் இருந்துச்சு. இன்னும் 2 காயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த காயினும் போட்டுட்டா நம்ம வின் பண்ணிடலாம். நம்மளால் வின் பண்ண முடியுமா அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைம் விளாட்றோம். அது ஃபஸ்ட்டு டைம் விளையாடும் போது லிமிட்டட் டைம் டயர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் அதை கிளிக் பண்ணி விளாண்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 4 காயின்ஸ் போட்டாங்க. 5th காயின் போடும்போது அவங்களுக்கு விழலை. இப்போ நம்ம 8th காயின் போயிட போகிறோம். இன்னும் 2 காயின்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்ம வின் பண்ணிவிடுவோம். அந்த 2 காயின்ஸ் விழுகுமா அப்படின்னா 8 காயின் நம்ம போட்டு முடிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு காயின் தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஓகே வாங்க இந்த காயினை பிளாக் காயின் இது போகிறது ரொம்பவே கஷ்டமான சுச்சுவேஷனாக இருக்குது. எப்படி போகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க இந்த காயினை போட ட்ரை பண்ணலாம். இங்கே நடுவில் ஒரு ஒயிட் காயின் இருக்கிறதுனால அதை போடவே முடியலை. இப்போ ரிவர்ஸ் ஷாட் அடித்து இந்த ஃபோர்த்து ரவுண்டுக்குள்ளே விழுவும் அப்படின்னு பார்த்தா அதுவும் விழுகலை. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. இது ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன். ரிவர்ஸ் ஷாட் அடித்தா கூட அது விழுகாது. அதனால தான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே அடிச்சிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு விழுகவே இல்லை. ரொம்ப சேட் ஆகிடுச்சு. அப்புறம் நம்மளும் ஏதோ மெசேஜ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தொலைவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்கல. ஓகே இப்போ அவங்களோட டேர்ன். அவங்க என்ன அப்படின்னா ஸ்லோ நெட்வொர்க் இருக்கிறதுனால அவங்க ஆடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. இப்போ நான் ஏதோ மெசேஜ் அனுப்ப போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பாய் அப்படின்னு அனுப்பலான்னு இருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூ வின் அப்படின்னு வந்துருச்சு. அவங்க கேமை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது உண்மையிலே எனக்கு ஒரு லக்கியான டைமாக தான் இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு டைம் விளையாடும் போது நான் வின் பண்ணிட்டேன். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்